ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மிஸ்ஸஸ் தியா. நம்ம இன்றைக்கி வந்துட்டு மழை காலங்கிறனால ஒரு சளி பிடிச்சா வந்துட்டு கஷாயம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சளி பிடிச்சா டேப்லெட்ஸ் எடுத்துப்போம், ஒரு 1 வீக் வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த கஷாயம் வந்துட்டு ஒரு 2-3 டேஸில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு வந்து சரியாகிடும். இது 1 வயசு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாம். அது எப்படி வந்து செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு. சுக்கு வந்துட்டு ஒரு துண்டு, மிளகு ஒரு ஸ்பூனு, திப்பிலி ஒரு 2, கிராம்பு 2 போட்டுக்கோங்க. அப்புறம் துளசி வந்துட்டு ஒரு கை அளவுக்கு போட்டு நல்லா இது ஃபுல்லாக நல்லா கருக வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்துட்டு ஒரு 4 இலை வந்து வெத்தலை இலை போட போகிறோம். இது நல்லா வந்துட்டு வறுக்கணும். நல்லா வதக்கிடுங்க. ஃபுல்லாகவே மண் சட்டியில் வச்சு போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு கற்பூரவள்ளி இலை, இந்த 3 இலையும் சேர்த்துக்கணும். துளசி, கற்பூரவள்ளி இலை ப்ளஸ் வந்துட்டு வெத்தலை ஒரு 4 போட்டுட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கருக வந்துட்டு நல்லா வறுக்கணும். வெத்தலை நல்லா வதக்கிடுங்க. மண் சட்டிங்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோவா கருகாது. ஸ்டீல் பாத்திரத்தில் வைக்காதீங்க, மண் சட்டியில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கருக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி அளவு நம்ம ஊற்றணும். நல்லா வதங்கிடும், கீரை எல்லாமே நல்லா வதங்கிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுலேயே இதில் 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிடுங்க. 2 டம்ளர் தண்ணி அளவு வந்துட்டு 1 டம்ளர் அளவு நல்லா சுண்டாக காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு இது கூட ஒரு துண்டு கருப்பட்டி போட்டுக்கணும். நம்ம மற்ற வச்சுட்டு நல்லா நசுக்கிடுங்க. இதை அந்த இலையெல்லாம் கொஞ்சம் நசுக்கி அந்த மிளகுலாம் நல்லா வருந்தனால அது கொஞ்சம் 2ஆக உடையிற சத்தமும் கேட்கும். நல்லா நல்லா வதங்கிருச்சு. ஒரு துண்டு கருப்பட்டி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு தண்ணி நல்லா சுண்டி 1 டம்ளர் வரைக்கும் ஆகும். குழந்தைங்களுக்குனா ஒரு வயசு குழந்தைங்கலேருந்து ஒரு பாலாடை அளவு கொடுங்க. ஒரு 2-3 நாள் சளி வந்து கரைஞ்சி வெளியில் வரும். பெரியவங்க இது 1/2 டம்ளர் வரைக்கும் குடிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிடணும். கடைசியாக வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தான் நான் சேர்த்துருக்கேன். வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு இதை நீங்கள் இப்போ வந்துட்டு இதை ஓரளவுக்கு காஃபி குடிக்கிற சூட்டுக்கு வந்து பெரியவங்க குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஆற வச்சு ஒரு பாலாடை